ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஆக்ஷன் காமெடி படம் பிடிக்குமா அப்படின்னா இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த படம் தான் சூப்பரான படம். வெல்கம் பேக் டு கார்த்திக் ரிவ்யூ. படத்தோட பேர் புல்லட் ட்ரெயின். இந்த படம் 2022 வந்த படம் தான். இந்த படத்தை டேவிட் லின்ச் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவர் ரொம்ப சூப்பரான டைரக்டர் தான். அவர் தான் டெட்புட் 2 எடுத்திருக்காரு. ஆப்ஷன் ஷா படமும் அவர் தான் எடுத்திருக்காரு. இப்போ 2024 வந்த இந்த ஃபால் காய் படத்தையும் அவர் தான் எடுத்திருப்பாரு. ஃபுல்லாக படமும் ஆக்ஷனாகவும் இருக்கும், காமெடியாகவும் இருக்கும். இந்த படத்துலேயும் காமெடி நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிருந்தது. அதனால தான் இந்த படம் பார்க்கவே சூப்பராகவே இருந்துச்சு. ஒன் டைம் பார்க்கலாம், அந்தளவுக்கு சூப்பரான மூவி தான். இந்த படத்தில் செக்ஷுவல் கண்டென்ட் படத்தில் இல்லை, அதனால் ஃபேமிலியோட பார்க்கலாம். பட் படத்தில் கொஞ்சம் ரத்தப்பிரிவு காட்சியில் அதிகமாக இருக்குது, அதனால் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ரொம்ப குழந்தைங்களை மட்டும் அவாய்ட் பண்ணுங்கள். 13+ இருந்தாலே பார்க்கலாம், பெரிய பிரச்சனை இல்லை. சூப்பராகவே இருக்கும். ஒன் டைம் பார்க்கவே ஒருத்தர மூவி தான். படம் தமிழ் டப்பிங்லேயே இருக்குது, அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க இந்த படத்தை. சூப்பரான படம், ஒன் டைம் பாருங்கள். இந்த ரிவ்யூ பார்த்ததுக்கு ரொம்பவே தேங்க்ஸ். மீண்டும் சந்திப்போம். பை.